இன்றைக்கி நம்ம ப்ரெட் அல்வா தான் பார்க்க போகிறோம். ப்ரெட்டை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. கட் பண்ணி ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி நல்லா சூடு பண்ணி ப்ரெட்டை நம்ம போட்டு நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்குவோம். அதோட கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கோங்க. அதே கடாயில் ஊற்றி நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. முந்திரி பருப்பையும் தேவையான அளவு சர்க்கரை எடுத்துக்கோங்க. நான் ஒரு அரை கப்பு தான் எடுத்திருக்கேன். ரொம்ப திகட்டிடும் சர்க்கரை ரொம்ப போட்டால். அதோட கொஞ்சமாக தண்ணியை சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. சர்க்கரை கரைகிற அளவுக்கு கரைச்சி விட்டு அதோட ப்ரெட்டையும் போட்டு நல்லா முங்குற அளவுக்கு போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. நல்லா ப்ரெட்டு நல்லா கிண்டி விட்டு நல்லா உடஞ்சி வரணும். இந்த மாதிரி உடஞ்சி வந்ததுக்கப்புறம் அதுக்குள்ளே கொஞ்சமாக சால்ட்டு போட்டுக்கோங்க. அதோட கொஞ்சமாக ஏலக்காய் தூள் போட்டுக்கோங்க. சால்ட் எதுக்குன்னா கொஞ்சமாக சுகரை தூக்கி கொடுக்கும். அதனால தான் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா போட்டுருங்க. நல்லா கிண்டி விடுங்க. அதோட முந்திரி பருப்பும் போடுங்க. போட்டு கிண்டி விட்ருங்க. அவ்வளோதான், ப்ரெட் அல்வா ரெடி. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.